அப்புறமா முந்திரி கொத்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்லு. முறுக்கு வாங்கியிருக்காங்க சொல்லு. சிப்ஸ் வாங்கியிருக்காங்க சொல்லு. மிக்சர் மிக்சர் அங்க பார்த்து சொல்லணும். ஹாய் ஹலோ வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்தியாவிலேருந்து யூஏக்கு வந்த பார்சலை தான் நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ இன்னைக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆமாம், எங்கள் அம்மாவும் அப்பாவும் வந்திருக்காங்க. ஸோ அவங்க பொண்ணுக்கு கொண்டு வந்த ஒரு இதுதான். சரி சீதனம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் க்ரோசரி ஐட்டம்ஸ், க்ரோசரியில் வருமாடா? க்ரோசரி ஐட்டம்ஸ் வச்சுக்கோங்க. என்ன சாம்பார் பவுடர், அப்புறமா என்ன இதுன்னு தேயிலை, அப்புறம் செட்டிநாடு மிக்ஸு, டொமேட்டோ ரைஸு, மஞ்சள் தூள், கரம் மசாலா, அப்புறமா கடுகு, இட்லி பவுடர், அப்புறமா மட்டன் மசாலா, அரிப்பு, அப்புறமா இது வந்து இந்த இது வாட்டர் பம்பு, அப்புறமா என்ன அப்படி கொஞ்சம் நிறைய மசாலா, அப்புறம் கொஞ்சமாக கடலை இந்த மாதிரி, அப்புறம் ஜீரகம், இப்படி கொஞ்சம் நிறைய திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு தேவையான புளி தானம்மா? புளி அம்மா இங்கே வா. புளி, அப்புறமா ஆமா வாமா இங்க வா. எங்க அம்மா வந்து டயர்ட்ல இருக்காங்க. இது வந்து சன்ரைஸ் பவுடர், நம்ம ஊர்ல இந்த மாதிரி கிடைக்கும் பாக்கெட்டா. ஸோ அதுவும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து சோப்பு டப்பா இலவசம். இதெல்லாம் வாங்கினா சோப்பு டப்பா. அப்புறமா இது என்னதுமா? இதுதான். இது வந்து கிழங்கு வத்தலா? இது வந்து இந்த கிழங்கு வத்தல்னு சொல்லுவாங்க. கிட்ஸ்க்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ எனக்கும் ஃபேவரைட். நல்லா இது வாங்கிட்டு வந்திருக்காங்க. சிக்கு மாங்காய். இது ஒன்று ஓப்பன் பண்ணிடுறோம். சிக்கு மாங்காய் யாருக்கெல்லாம் சிக்கு மாங்காய் பிடிக்கும்னு சொல்லுங்க. எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரைட் சிக்கு மாங்காய். எங்கள் அம்மாவே மேக் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. சாப்பிட்டுலாமா? சாப்பிட்டு பார்க்கலாமா? அப்படியே வாயில வச்சு மென்னு சாப்பிட்டா செம்ம டேஸ்டாக இருக்கும். அப்புறமா சாப்பிட்றேன். ஸோ இது உன்னோட ஃபேவரைட்டு. அப்புறமா பப்படம். கண்டிப்பாக மோஸ்ட் ஆஃப் த வீட்டில் ப்ரெஷ்ஷு கூட வாங்கிட்டு வந்திருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் த வீட்டில் எல்லார் வீட்லேயுமே ஃபாரினில் இருக்கிறவங்க அம்மா அப்பா இங்கே வரும்போதாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம ஊருக்கு போயிட்டு வரும்போதாக இருக்கட்டும், எப்போவுமே இந்த மாதிரி க்ரோசரி ஐட்டம்ஸ் நம்ம வந்து ஒரு டப்பா தூக்கிட்டு வந்துடும். அதே மாதிரி எங்கள் அம்மா தூக்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறமா தால் ரைஸ் பவுடர், பருப்பு சாத பவுடர், குளிக்கிறதுக்கு சோப்பு, ரெக்ஸோனா சோப்பு, அப்புறமா என்னோட ஃபேவரைட் சாப்பர். ஃபைனலாக சாப்பர் கிடச்சிருச்சு. இனி வந்து உள்ளி எல்லாம் வெட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கிடச்சிருச்சு. அப்புறமா குழந்தைங்களுக்கு விக்ஸு, பேபி ரப்பு, காயத்திருமணி எண்ணெய். இது என்ன தெரியுமா? சரக்கு இல்லை, இது வந்து சர்பத்து. அப்புறமா உள்ளேருந்து இப்போ எல்லாம் எடுத்து வெளில போட்டால், இந்த பாருங்க என் பொண்ணு இப்போவே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா. அதனால நான் உள்ளேருந்து வெளில போடல, சும்மா இருக்கிறது மட்டும் காமிக்கிறேன். இது என்னம்மா? இஞ்சி மிட்டாய். யாருக்கெல்லாம் இஞ்சி மிட்டாய் பிடிக்கும் வாங்க தாரேன். அப்புறமா கொஞ்சம் 2-3 கப்ஸ் வாங்கிட்டு வர சொன்னேன். ஸ்டேசி, you got the nail polish. இது உனக்கு nail polish. ஆமா மோனே. அப்புறமா கப்பு, அப்புறம் நெயில் பாலிஷ். இது என்னதுமா? அமிர்தாஞ்சன். இந்த மாதிரி எல்லாமே வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே வந்திருக்கு. அப்புறமா இந்த துபாயில் வந்து அந்த மழை ரொம்ப கம்மி தான், பட் ஆனால் வந்து சூடு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கு வேண்டி கொடை கொண்டு வர சொன்னேன். ஸோ ஒரு கொடை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் இது என்னதுமா? தேயிலையாம்மா? கொடைக்கானல் டீ பவுடர் கிடச்சிதா? யார் கொடுத்தா? கொடைக்கானல் டீ பவுடர் கொடுத்துருக்காங்க நெய்பர் ஆண்டி. தேங்க்யூ ஆண்டி. அப்புறமா இது வத்தல், ரெட் சில்லி,
தென் ஸ்டேசி அம்பர்லா. இது ஸ்டேசிக்கு வந்து அம்பர்லா கொண்டு வந்திருக்காங்க. மேக்ஸ்டன் அப்படி ஒரு 2 கொடை கொண்டு வந்திருக்காங்க. ஒண்ணுமே என் கையில இருக்காது, படக்கு படக்குன்னு போயிடும். அப்புறமா ஹால்ஸ் இருக்குல்ல, நம்ம ஊர்ல வந்து ஹால்ஸ் கிடைக்கும், இங்க வந்து யூஏல வந்து விக்ஸ் தான் கிடைக்கும். எனக்கு வந்து வலி எது வந்தாலும் ஹால்ஸ் போட்டா உடனே சரியாயிடும். ஸோ அதனால ஹால்ஸ் பேக் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஸோ ஹால்ஸ். அப்புறமா சேமியா, அனில் சேமியா. அனில் சேமியா வந்து இங்கேயும் கிடைக்கும், பட் காஸ்ட்லி. அதனால ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸ்க்ரூ டிரைவர். அப்புறமா இது என்னதுமா, கடலையா. எல்லாமே க்ரோசரி ஐட்டம்ஸ் தாங்க. எடுத்தா நான் பெரிய வீடியோவாக போயிடும், அதனால கொஞ்சம் ஷார்ட்டாகவே முடிச்சுக்கிறேன். அப்புறமா இங்கே கொஞ்சம் ஒரு கவர் இருக்குது, அது என்னன்னு பார்க்குறோம். இப்போதான் தலைவரோட ப்ராடக்ட் வருது. மேக்ஸ்டன் கார், வாங்க வாங்க. பிரிச்சு காமிச்சிருவோமா, வீடியோல காமிப்போமா? இப்போ வந்து கார் நம்ம பார்க்கலாம். ஸ்டேசி இது உனக்கு, ஸ்டேசி இது உனக்கு பபிள்ஸ். எஸ் தாதா லிக்விட் இந்தா. ஸோ பபிள்ஸ் லிக்விட் அவளுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறமா ஆட்டோ வந்திருக்கு. இந்தா ஹாப்பியா, ஹாப்பியா மோனே. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் ட்ரக்ஸ் வந்திருக்கு. எங்க வீட்டில் ஃபுல்லாக ஆல்ரெடி கார் தான் நிறைஞ்சிருக்கு. சிரி வந்து பார்த்தீங்களா? ஓகே. அதுக்கப்புறம் இது வந்து கோகனட் ஆயிலாமா? கோகனட் ஆயில். எங்கள் அம்மா வந்து இந்த வெங்காயம், கருவேப்பிலை இந்த மாதிரிலாம் போட்டு காய்ச்சி கொண்டு வந்திருக்காங்க. ஹேருக்கு வந்து ரொம்ப நல்லது இது. ஸோ எனக்கு இன்னைக்கு எப்படியும் ஒரு ஆயில் பாத் இருக்கும்னு நினைக்கிறேன். பரட்டையாக இருக்கிறதுனால எப்படியும் தேய்ச்சி விட்டுருவாங்க. அப்புறமா கொஞ்சம் ப்ரஷஸ்ஸு, அப்புறமா பேஸ்ட்டு, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது என்னது? எல்லாமே க்ரோசரி ஐட்டம்ஸ் தான். இந்த பாக்ஸ் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் பாக்ஸ் பார்க்கலாம். ரெடி ஸ்டடி ஆக்ஷன். அப்படியே சைல்ட்ஹுட்டுக்கு போன மாதிரியே இருக்கு. வாவ் சூப்பர். ஸோ இதுதான் அந்த நெக்ஸ்ட் பாக்ஸு. இந்த மாதிரி ஒரு ரேப்பர் போட்டுட்டு வாங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இப்போதான் திடீர்னு ஏதாச்சும் ஆச்சுனா கூட இந்த இது காப்பாற்றிக்கும் கொஞ்சம். ரொம்ப ஹார்டாக இருக்கு. ஸோ எத்தனை பேர் இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து ஊருக்கு வரும்போது, அதாவது நீங்கள் ஸ்டே பண்ணியிருக்கிற அப்ராட்ஸ் கண்ட்ரீஸ்க்கெல்லாம் வரும்போது யார் யார் இந்த மாதிரி எல்லாம் பொட்டி சுமந்துட்டு வருவீங்கன்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன் யார் யார் கொண்டு வரீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதான் வருது வீடியோ. பின்னாடியும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இருக்கு, அதெல்லாம் ஹேண்ட் லக்கேஜில் வச்சுருந்தாங்க. இது செக்இன் போட்டதுனால தான் இது. ஸோ இப்போ வந்து பாக்ஸ் ஃபுல் ஆஃப் ஸ்நாக்ஸ். ஸோ இது ஃபுல்லாகவே ஸ்நாக்ஸ் தான். சிப்ஸு எத்தனையோ கிலோ வாங்கியிருக்காங்க. அப்புறமா ஏன்னா முறுக்கு வாங்கியிருக்காங்க, மிக்சர் வாங்கியிருக்காங்க, அது என்ன ஓமப்பொடி வாங்கியிருக்காங்க. நான் எடுத்தால் உடஞ்சிருந்தேன்னு பார்க்குறேன். எல்லாமே ஸ்நாக்ஸ் தான். எல்லாமே ட்ரிபிள் பாக்கெட்டில் வாங்கியிருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி முறுக்கு வாங்கியிருக்காங்க. இது என் ஹஸ்பண்டோட ஃபேவரைட்டு, அதனால இது வாங்கியிருக்காங்க. அப்புறமா இதுவும் அவங்க ஃபேவரைட் தான். அப்புறமா முந்திரி கொத்து வாங்கியிருக்காங்க. ஐயோ எனக்கு இப்போவே சாப்பிடணும் போல இருக்கு முந்திரி கொத்து. அப்புறமா என்ன வேற என்ன வாங்கினேன்? காரசேவ் வாங்கியிருக்காங்க. காமி அங்க காமி காரசேவ். அப்புறமா முந்திரி கொத்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்லு. முறுக்கு வாங்கியிருக்காங்க சொல்லு. சிப்ஸ் வாங்கியிருக்காங்க சொல்லு.
மிக்சர் அங்க பார்த்து சொல்லணும். அப்புறமா இந்த சைஸ் வாங்கியிருக்காங்க முறுக்கு. இதெல்லாமே தான் வாங்கியிருக்காங்க. இதை ரிப்பீட்டடா நிறைய வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம தேர்ட் பாக்ஸ் ஓபன் பண்ண போறோம். ஆல்ரெடி 2 முடிச்சாச்சு. இது வந்து தேர்டு. இதுக்கப்புறம் ஹேண்ட் லக்கேஜ்லயுமே கொஞ்சம் நிறைய ஸ்டப்ஸ் இருந்தது. அது வந்து என்னன்னா சிக்கன் ஃப்ரை பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க, அப்புறமா மட்டன் கொண்டு வந்திருந்தாங்க, எல்லாமே ஃப்ரை பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறமா கொய்யாக்காய், அப்புறம் என்னது பாஞ்சி பழம், நெல்லிக்காய், மாங்காய், இந்த மாதிரி நிறைய கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் பார்சல் ஓபன் பண்ணிடலாம். நம்ம ஓபன் பண்றது ஈஸியா பண்ணிடுறோம், ஆனா அதை ஒட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. வீடியோக்கு வாமா. எங்க அம்மாவை வந்து நிறைய ரீல்ஸ்ல இன்னைக்கு காட்டுறோம். ஓகே, டடா. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஜாக்கெட்டு. இங்க வந்து வின்டர் சீசன் இனி சீக்கிரத்துல வரப்போகுது, அதனால எனக்கு இங்க ஊர்ல தான் ஜாக்கெட் இருந்துச்சு. ஸோ அது வந்து கொண்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ இது என்னோட ஜாக்கெட். அப்புறமா இது என்னது, இது வந்து மாசி கருவாடு ஊறுகாய். இது என்னம்மா, இது வந்து சூற கருவாடு, சூற மீன் ஊறுகாய். ஸோ இதெல்லாம் இது வந்து மேடம் மீன் ஊறுகாய், எல்லாமே ஊறுகாய் வைக்கிற ஹோல்டர். இது வந்து கருவாடு, துண்டு கருவாடு. எனக்கு மற்ற கருவாடு ரொம்ப பிடிக்காது. மற்ற கருவாடும் இருக்கும், துண்டு கருவாடும் இருக்கு. சாலை கருவாடா, சாலை வாழை எல்லாம் பேக்ரவுண்ட்ல இருந்து கொடுக்குறாங்க. கீ நோட்ஸு இதெல்லாமே இதுக்குள்ள இருக்கு. அப்புறமா பட்டை கிராம்பு சம்திங். இதில் வந்து சிக்கன் குழம்பு மசாலா. அப்புறமா இது ஒரு ஸ்ப்ரே இருந்தது. இதுவும் மாசி கருவாடு ஊறுகாய். கொஞ்சம் கருவாடு ஊறுகாயெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, மீன் ஊறுகாவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது வத்தல் தானமா, வத்த குழம்பா, வத்த குழம்பு ஊறுகாய் எல்லாமே இந்த பேக்குள்ள இருக்கு. குளுகுலுன்னு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து சிக்கன் பொரிக்கிற மசாலா, சிக்கன் 65 மசாலா. மெயினா ஒரு விஷயம், அந்த காலத்துலலாம் பெட்லையா படுத்தாங்க, பாயில தான் படுத்தாங்க, துணியை விரிச்சு படுத்தாங்க. அந்த மாதிரி முதுகுக்கு ரொம்ப இதமா இருக்கிறதுக்கு ஒரு பாய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதுல வந்து இந்த மாதிரி பாயில படுத்து தூங்குற சுகமே தனி. யார் யார் இந்த மாதிரி பாயில படுத்து தூங்குவீங்கங்கறத சொல்லுங்க. ஒரு பாய் அன்பாக்சிங் முடிஞ்சிருச்சு. ஹோப் யூ கைஸ் லைக் திஸ் வீடியோ. அப்புறமா இன்னொரு சுட்கேஸும் இருக்கு. ட்ராலில வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நான் வந்து இந்தியால இருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். நீங்க ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, எந்த பொருளுமே இந்த வீட்டில் எனக்கு வந்து இங்கே வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் டெலிவரி ஆகி போயிடும். ஸோ அந்த மாதிரி தான் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நான் வந்து எனக்கு மோஸ்ட்லி வந்து இந்தியாவிலேருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ ஒன்ஸ் நான் போனேன்னா நான் கொஞ்சம் தூக்கிட்டு வந்துடுவேன். அப்படி இல்லைன்னா எங்கள் அம்மா அப்பா வராங்கன்னா அவங்க கிட்ட வந்து தள்ளி விடுவேன். ஸோ எல்லாமே எங்கள் அம்மா அப்பா தான் வாங்கிட்டு வருவாங்க மோஸ்ட்லி. இப்போது அடுத்தது ஒரு செட் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குது. அதை நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.